ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெப்பர் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்ப்போம். 1 kg சிக்கன், 2 தக்காளி, 2 வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, கொத்தமல்லி. கடாயில் எண்ணெய் ஊற்றுங்க, நல்லா சூடாகட்டும். ஆனியன் போடுங்க, கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுங்கள். அதையும் சேர்த்து நல்லா வதங்க விடுங்க. ரா ஸ்மெல் போகட்டும். நல்லா அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறமா தக்காளியை ஆட் பண்ணுங்கள். நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி இப்போயே சேர்த்தாலும் சரி, ஃபைனலாக நீங்கள் டெக்கரேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாலும் உங்கள் விஷஸ் தான். அதுக்கப்புறம் சிக்கன் ஆட் பண்ணுங்கள். அந்த ஆயில்லையே இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் ஸ்லோவில் வச்சுருங்க ஸ்டவ்வை. ஆயில்லையே நல்லா குக் ஆகட்டும். மஞ்சள் பொடி போடுங்க. கரம் மசாலா பொடி நான் அரைச்சி வச்சது அதையும் போடுறேன், 1 ஸ்பூன் போடுறேன். பெப்பர் சிக்கன் சொல்கிறதுனால ஒரு 2-3 ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நான் இது ஒரு 2 ஸ்பூன் போடுறேங்க. எனக்கு இது இந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு தெரியும் எவ்வளோ போடணுன்னா அது மாதிரி போடுறேன். நீங்கள் எவ்வளோ சிக்கனுக்கு உங்களுக்கு உப்பு காரம் தேவையோ அதை பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா ஆயிலே எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுருங்க. அவ்வளோதாங்க. ஒரு 15 மினிட்ஸ் வெந்ததுன்னா போதுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கணும். நல்லா டீப்பாக கலரி விடுங்க. விட்டுட்டு மூடியை எடுத்துட்டு அப்பப்போ செக் பண்ணுங்கள். அடி பிடிக்கக்கூடாது, ஸ்லோவில் இருக்கணும். சூப்பராக டேஸ்டியான பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.